செதில மட்டும் அப்படியே எடுக்கிறோம். எவ்வளோங்க அது கிளி மீன்? அழகாக வருது. அங்கே வைங்க சில அடிக்கிறோம். இந்த வந்துடும் அந்த ஒரு மீன் சில வச்சுக்கலாம். எங்கே வந்துடுங்க பைப்பு போதுமா? சீனா வாடியண்ணா இதோட பெரிய அகலம் வந்துடுமா? இதோட பெரிய அகலம் இருக்கு வந்துடும். பாஞ்சு கிலோ போட்டோம் ஒரே மீனா? ஆமாம், இது 15 கிலோ ஒரே மீன் கிடையாது. 15 கிலோ போட்டோம் நேற்று. 15 கிலோ 15 கிலோ 15 அந்த மீன் தானா? பருப்பு
நான் படுப்பு போடணும் பீஸா. திருப்பி துண்டு குத்தி போடுறது அவங்க திருக்கை வெட்டினா திருக்கை போய் முடியாது பட்டா இப்படி இந்த பக்கம்